அதிநவீன விமான உற்பத்தி மையத்தை வெறும் 45 நாடுகளில் உருவாக்கி இந்தியா சாதனை. இது பற்றி விரிவாக இன்றைய ஆய்வில் பார்க்கின்றோம். இந்தியா இன்று உலக நாடுகள் உச்சரிக்கும் நாமம் என்று சொன்னால் அது மிகையல்ல. 1947 ஆண்டு ஆண்டான் வர்க்கத்தில் இருந்து சுதந்திரம் பெற்று பல உள்ளூர் சவால்களை முறியடித்து மெல்ல மெல்ல தடைகளை தாண்டி இன்று உலக நாடுகளுக்கு கிளியூட்டும் ஒரு நாடாகவும் சாதனை பட்டியலில் உச்சத்திலும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது தெளிவாகின்ற உண்மை. தினம் தினம் இந்தியா ஏனைய நாடுகளை விட ஏதோ ஒரு துறையில் ஓர் அடியாகிலும் முன்னோறி கொண்டு செல்கின்றது என்பது ஆய்வாளர்களின் கணிப்பு. இந்தியாவின் முன்னேற்றம் எந்த பிற நாடுகளையும் சார்ந்ததல்ல, மாறாக தன் கையே தனக்குதவி என்ற முதுமொழிக்கேற்ப தன்னுடைய வளங்களிலே முற்றும் தங்கி வளர்ச்சியடைந்து கொண்டு செல்கின்றது இந்தியா. மிக அண்மை காலங்களாக உலக நாடுகள் மற்றும் உலக மாநாடுகள் போன்றவற்றில் இந்தியாவினுடைய நாமம் பல மொழிகளில் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டும் கேட்கப்பட்டுக் கொண்டும் இருக்கின்றது என்பது தென்னாசிய பிராந்தியத்திற்கேற்ப ஒரு பெருமை சேர்க்கும் விடயமாக இருக்கிறது. இந்தியா சொல்லில் மாத்திரமல்ல, செயலிலும் ஆற்றல் மிகுந்தவர்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை தெளிவாக நிரூபித்திருக்கிறார்கள் என்பதே இன்றைய ஆய்வின் கருப்பொருள். கடந்த ஒரு மாதத்திற்கு முன் இந்தியா விமான உற்பத்தி துறையில் காலடி எடுத்து வைத்துள்ளதென்றும் அதற்கான வளம் மிகுந்த பிரதேசமாக பெங்களூர் மாநிலம் தெரிவு செய்யப்பட்டுள்ளதென்றும் இந்தியா தன்னுடைய சொந்த மனித மற்றும் பௌதிக வளங்களை மாத்திரமே இதில் பயன்படுத்தும் என்பதை குறித்தும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இப்போது அதன் தொடக்கமே சாதனையோடுதான் ஆரம்பமாக இருக்கிறது என்பதில் எமக்கு மட்டில்லா ஆனந்தம். வெறும் 45 நாட்களில் பெங்களூரில் 7 மாடி அதிநவீன தொழில்நுட்ப விமான கட்டுமான மையத்தை இந்தியா நிறுவியிருக்கின்றது. இது அசாதாரணம். மேற்படி கட்டடம் முழுக்க முழுக்க அதிநவீன தொழில்நுட்பத்தில் இயங்கக்கூடியது மற்றும் இயக்கக்கூடியது என்பது இங்கு குறிப்பிட வேண்டிய சிறப்பம்சமாக காணப்படுகிறது. விமான உற்பத்தி மற்றும் பரிசோதனை முறைகள் என்பன மேற்படி மையத்திலே மேற்கொள்ள முடியும் என்பதுடன் அதிநவீன புதிய தொழில்நுட்பத்தில் விமானங்களையும் உற்பத்தி செய்ய முடியும் என்பதும் இந்திய தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியன் டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் மற்றும் AMCA போன்றவற்றின் கூட்டு இணை முயற்சியாக மேற்கொள்ளப்படுகின்ற விமான உற்பத்தியானது தனது முதலாவது மைல்கல்லை கடந்துள்ளதானது இந்திய ராணுவ கட்டமைப்பை பொறுத்தவரையில் மிகப்பெரிய சாதனை. இதனை இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். இந்த விமான உற்பத்தி திட்டமானது விமான உற்பத்தியில் 5வது தலைமுறை திட்டமாக கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது 5வது தலைமுறை என்பது 5வது தொழில்நுட்ப தலைமுறையினை குறிப்பதாகவும் அந்த தொழில்நுட்ப பயன்பாடுகளுடன் கூடிய விமானத்தை உற்பத்தி செய்வதே மேற்படி DRDO மற்றும் AMCA ஆகியவற்றினுடைய ஒன்றிணைந்த குறிக்கோள் என தெரிவிக்கப்படுகிறது. இவற்றிலே முதன்மையாக போர்ஜெட் விமானங்களே தயாரிக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்ற அதேவேளை உலகில் 2வது அணு ஆயுத பரிசோதனை முறையிலான விமானங்களை உற்பத்தி செய்யும் நாடென்ற பெருமைக்கும் இந்தியா வர உள்ளமை முக்கியமான விடயமாகும். இன்னும் ஒரு சாதனை எழுதப்பட உள்ள நிலையில் அமெரிக்கா மட்டுமே இதுவரை சொந்த நாட்டிலேயே அணு ஆயுதத்தையும் சொந்த அணு ஆயுதம் தாங்கி விமானத்தையும் தயாரித்து பரிசோதனை செய்த நாடு என்பது குறிப்பிட வேண்டிய விடயமாகும். இந்த விமான உற்பத்தி மையம் 1.3 லட்சம் சதுர அடிகளில் அமைக்கப்பட்டுள்ளமை சிறப்பம்சமாகும். இந்த அதிநவீன தொழில்நுட்பமானது ஹைபிரிட் டெக்னாலஜியினை கொண்டதாகவும் எந்த நேரமும் ஓய்வின்றி இயங்கும் வினைத்திறனை கொண்டதாகவும் அமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. மேற்படி திட்டமானது 15,000 கோடி இந்திய பெறுமதியில் கட்டப்பட்டதாகவும் மேற்படி தொகை பணத்தை எதிர்காலத்தில் விமான ஏற்றுமதி மூலம் மீள பெற முடியும் எனவும் இந்திய ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மையத்தின் திறப்பு விழா வெகு ஆடம்பரமாக வருகின்ற வாரத்தில் இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. விமான உற்பத்தி நிலையத்தில் உற்பத்தி செய்யப்படும் விமானத்தின் கட்டமைப்பானது இரட்டை இயந்திரங்கள் கொண்டவையாக காணப்படுவதுடன் உள்ளும் வெளியேயும் ஆயுதங்கள் தாங்கி செல்லக்கூடிய முறைமை காணப்படும் என்பதுடன் உள்ளே 1500 கிலோ, வெளியே 5500 கிலோ, மேலதிகமாக 6500 கிலோ எரிபொருளை சுமக்கக்கூடியது என்பதானது அதிக நேரம் வானில் பறந்து இலக்குகளை தகர்க்கும் திறன் கொண்டவையாக இருக்கும் என்பதுடன் அணு ஆயுத தாங்கிகளாகவும் செயற்படும் விசேட திறன் இவற்றில் உள்ளடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. AMCA கருத்து தெரிவிக்கும் போது இந்தியாவில் தயாரிக்கப்பட இருக்கும் கன்னி விமான தயாரிப்பானது மேற்குறிப்பிட்ட அம்சங்களுடன் அமெரிக்காவின் F-35 மற்றும் F-22 ராப்டர், ரஷ்யாவின் SU-57 போன்றவற்றை மாதிரியாக கொண்டவையாக காணப்படும் என்பதுடன் இவற்றிலே 5ஆம் தலைமுறை தொழில்நுட்பம் மேலதிகமாக பயன்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் விமான உற்பத்தி பொறுமுறையானது எதிர்காலத்திலே சீனா மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு அடிவயிற்றில் புள்ளியை கரைக்கும் செயலாக இருக்க போகின்றது என்பதும் தவிர்க்க முடியாத உண்மை. இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.